ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசாமே நம்ம அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தான். ஏன்னா நிறைய பசங்க வந்து பொண்ணுங்கிட்ட போய் பேசவே மாட்டாங்க. பட் அவங்கள எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு அந்த பசங்களுக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. நான் வந்து உங்களுக்காக ஒரு 16 ட்ரிக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 16 ட்ரிக்ஸுமே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக அந்த பொண்ணு இம்ப்ரெஸ் ஆயிரும். பட் நிறைய பேரால் அந்த ட்ரிக்லாம் பண்ண முடியாது. பட் உங்களால் பண்ண முடிஞ்ச ட்ரிக்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக அந்த பொண்ணு இம்ப்ரெஸ்ஸும் ஆயிரும். ஸோ வாங்க நம்ம ஒவ்வொரு ட்ரிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ட்ரிக் வந்து நம்மகிட்ட வந்து நல்ல குட் ஆட்டிடியூட் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். குட் ஆட்டிடியூடுங்கிறது இப்போ வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். மற்றவங்க இப்போ யாராச்சும் உட்காரதுக்கு இடம் இல்லாமல் பஸ்ஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம உட்காரதுக்கு இடம் தரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஹேபிட் தான். ரெண்டாவது ட்ரிக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ குரூப்பாக அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து சென்டராக இருக்கணும். ஸோ சென்டராக இருந்து நீங்கள் ஒரு லீடர் கேப்டன் என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட கமாண்டு ஒப்பீனியன்லாம் எடுத்து வைக்கணும். அப்புறம் மூணாவது ட்ரிக் வந்து நீங்கள் வந்து அடுத்தவங்களை கொஞ்சம் மரியாதையாக நடத்தணும். நிறைய பேர் ஏன்னா மற்றவங்கள மரியாதையாக நடத்துறதில்ல. ஸோ நீங்கள் மற்றவங்கள மரியாதையாக நடத்துங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நாலாவது ட்ரிக்கு வந்து நீங்கள் ஸ்கூல் இல்லை காலேஜ் படிச்சிங்கன்னா அங்கே வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். ஏன்னா எப்போவுமே வந்து ஆக்டிவாக இருக்க பசங்களை தான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவாக இருங்க. அப்பப்போ ஸ்டாஃப் ஏதாச்சும் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கொஸ்டின் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணுவாங்க. அஞ்சாவது விஷயம் வந்து நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கணும். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் உங்கள் வழியில் போகணும். மற்றவங்க வழியை யூஸ் பண்ணுறதோட நீங்கள் உங்களுக்குன்னு தனியாக ஒரு வழி எடுத்து நம்ம இப்படி பண்ணலாம், நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஸோ ஆறாவது ட்ரிக் வந்து நீங்கள் வந்து ஃபன்னாக இருக்கணும். எப்போவுமே ரொம்ப கோபத்தோடையும் முறைச்சிக்கிட்டும் இப்படிலாம் இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. ஸோ எப்போவுமே வந்து ஃபன்னாக இருக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருங்க. அதுதான் வந்து பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். ஏழாவது விஷயம் வந்து நீங்கள் அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்குங்கிறத ஃபஸ்ட்டு நினைக்கணும். நீங்கள் நிறைய பசங்க வந்து பண்ணுற தப்பே இது தான். அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்குங்கிறதே தெரியாமல் இவங்க பாட்டுக்கு போயிட்டு வேறு ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிக்காத விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த பொண்ணு இன்ட்ரெஸ்ட் ஆகும். எட்டாவது விஷயம் வந்து உங்களுக்கு அந்த பொண்ணு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் காட்டணும். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சாலே அந்த பொண்ணு வந்து உங்கள் மேலே ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரெஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பொண்ணு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத காமிச்சாகணும். 9வது பாயிண்ட் வந்து ஐ கான்டாக்ட் வந்து எல்லாருக்குமே வந்து ஒர்க் அவுட் ஆகிற ஒரு விஷயம் தான். ஐ கான்டாக்ட் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக கொடுங்க. ஏன்னா பொண்ணுங்களும் நல்லா ஐ கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா ஐ கான்டாக்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு உள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உண்டாகும், அந்த பொண்ணு இம்ப்ரெஸ் ஆகும். ஸோ ஐ கான்டாக்ட் வந்து ரொம்பவே பெஸ்ட்டான விஷயம். 10வது விஷயம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து நீங்கள் அட்டென்ஷன் கொடுங்க. அதாவது அந்த பொண்ணை நிறைய பேச வைங்க, நீங்களே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ அந்த பொண்ணு பேசுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பொண்ணை நீங்கள் பேசும்போது அப்பப்போ நீங்கள் ஏதாவது ஃபன்னாக பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பொண்ணு கொஞ்சம் சந்தோஷப்படும், சிரிக்கும். 11வது விஷயம் வந்து நீங்கள் கொஞ்சம் சிரிங்க. ஏன்னா நீங்கள் சிரிக்காமல் இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகுது. ஸோ நீங்கள் சிரித்தா தான் அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நம்ம கேட்குறது, அதாவது நம்ம பேசுகிறத இவன் கேட்குறான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் சிரிங்க. அப்புறம் 12வது விஷயம் வந்து நீங்கள் உங்களை பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் அதில் பெஸ்ட்டாக இருக்கணும். ஒரு சின்ன ஸ்கேல் எடுத்து ஒரு கோடு போடலாம். அதுவே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக டபுள் லைன் மார்ஜின் இல்லை அண்டர் ஹெட்டிங் இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் உங்களை பெஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு சின்ன விஷயம்னாலும் பொண்ணுங்க வந்து பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களை பெஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. 13வது விஷயம் வந்து நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பசங்க வந்து ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுறதில்ல. ஸோ நல்லா ட்ரெஸ் பண்ணாலே வந்து பொண்ணுங்க இம்ப்ரெஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸும் வாங்கி போடுங்க. அது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். 14வது விஷயம் வந்து குட் ப்ராக்டிக்ஸ் இருக்கணும். உங்களுக்கு நல்ல ப்ராக்டிக்ஸ் இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே வந்து. ஸோ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இவ்வளோ ட்ரிக்கு சொல்லிட்டேன், அதை ப்ராக்டிக்ஸ் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ கன்ஃபார்மாக ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நல்லா முதல்ல ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள் நம்ம ட்ரிக்ஸ் எல்லாம். அப்போ தான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். 15வது விஷயம் வந்து நீங்கள் உங்கள் பாடி லாங்குவேஜ் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ நல்ல ஒரு பாடி லாங்குவேஜ் உங்களுக்கு வேணும். பாடி லாங்குவேஜ் வந்து நீங்கள் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். நடக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக நேராக பார்த்து நடக்கணும். ரொம்ப சொங்கியமாக இருக்கக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிரிஸ்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பிரைட்னஸாக இருக்கணும். உங்கள் ஃபேஸ் அப்பப்போ வாஷ் பண்ணுங்கள். ஸோ நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ஷோல்டரை நிமித்தி நடங்க. ஸோ இதுதான் வந்து 15வது விஷயம். 16வது விஷயம் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட நிறைய பேர் பேசும்போது வந்து ரொம்ப நர்வஸாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காமல் நல்லா ஜாலியாக கையை வீசி சிரிச்சுக்கிட்டு நல்லா கையை வீசி பேசுங்க. அது வந்து நல்ல ஒரு ஓப்பனாக பாடி மைண்டாக இருக்கும். ஸோ இந்த பையன் வந்து நல்லா பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கே தோணும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு பொண்ணை பேசாமல் இம்ப்ரெஸ் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ ஹவு டு இம்ப்ரெஸ் எ கேர்ள், அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அதை போய் பாருங்கள். நம்ம வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் என்னோடய மிஸ்டேக்கை நான் கொஞ்சம் திருத்திப்பேன். ஸோ முடிஞ்சாலும் கொஞ்சம் பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணுங்கள், நெகட்டிவாக பண்ணாதீங்க. ஸோ நம்ம வீடியோவை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், கீப் வாட்சிங்.